உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். நிலம் சம்பந்தமான விடயங்கள், வடக்கிலேயும் கிழக்கிலேயும் காணிகள் அபகரிக்கப்படுவது, தொல்லியல் திணைக்களம், மகாவலி, வனவிலங்கு பாதுகாப்பு, வன பாதுகாப்பு என்று வெவ்வேறு சட்டங்களின் அடிப்படையிலேயும் வேறு விதமாகவும் நிலங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்துக்களை மிக முக்கியமாக இந்த கூட்டத்திலே நாங்கள் கலந்து ஆலோசித்திருக்கிறோம். இதிலே திருவோணமலைக்கு இப்பொழுது விசேஷமாக வந்திருக்கிற சில சவால்கள், திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதி, அதிலே ஏற்பட்டிருக்கிற சவால்கள், இவை குறித்து ஆலோசித்திருக்கிறோம். இதற்கு கட்சியினாலே சில குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. அண்மையிலே ஜெனீவாவிலே நீங்கள் இந்தியாவினுடைய நிரந்தர பிரதிநிதி அவர்களை சந்தித்திருந்தீர்கள். அவர் 13வது திருத்தத்தை வலியுறுத்தி வருகின்றவர் என்ற வகையிலே நீங்கள் அவரோடு என்ன விதமான விடயங்களை கலந்துரையாடினீர்கள்? அவருடைய கூட்டிலே இலங்கையிலே தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வொன்றை கொடுப்பதை இலங்கை அரசாங்கம் ஒரு கால இழுத்தடிப்பு செய்து வருகிறது என்று சொல்லியிருக்கிறார். 13ஆம் திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவது உள்ளடங்கலாக அதிகார பயிர்வு முறை செய்யப்பட வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறார். ஆகவே 13ஆம் திருத்தத்தோடு இந்த விடயம் நிறைவுக்கு வருகிறது என்று அவர் தன்னுடைய கூட்டிலே சொல்லவில்லை. ஆகையினாலே அந்த நிலைப்பாடு நல்ல நிலைப்பாடு. முதற்படியாக 13ஆம் திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துவதாக இருந்தாலும் அதை செய்யட்டும். ஆனால் அது தீர்வு அல்ல. அரசியல் தீர்வு என்பது ஒரு சமஷ்டி கட்டமைப்பிலான அதிகார பயிர்வு, அர்த்தமுள்ளதாக இருக்கிற ஒரு அதிகார பயிர்வு முறைதான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இந்தியாவும் அதே நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறது.